ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு மித்ரா டெக். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா VIVO Y15 இந்த மொபைலோட அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துறேன். பாக்ஸை பற்றி 4GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா AI ட்ரிபிள் கேமரா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரிபிள் ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க, 3 கேமரா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா 16MP ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ஃபோன் லான்ச் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா May 2019 கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை வந்துட்டு எங்கே பார்த்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் வாங்கினோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 13,000 13,500 சொல்லி 13,000 கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம ஊருக்கு தான் ஆன்லைனில் ஃபோனே வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, நம்ம பின்கோடு போட்டோம்னா உனக்கெல்லாம் இல்லைங்கிற மாதிரியே சொல்லுது. சரி, உடனே போய்ட்டு நமக்கு இல்லாத இடமா ஆஃப்லைனில் வாங்கிட்டு வந்துருக்குறோம். சரி, இதோட அன்பாக்சிங் பார்ப்போம் வாங்க.